हेलो गाइस वेलकम टू द चैनल இன்னைக்கு நாம பார்க்க போறது எனக்குள் நீ உனக்குள் நான் எபிசோட் நம்பர் 27 இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோ பார்க்க ஏபி டீல்ஸ் டைம் அண்ட் சீட்ஸ் ஆஃப் ஏபி காதல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஆட்ஸ் அண்ட் வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இப்போ நம்ம எபிசோட்க்குள்ள போகலாம் சீன் ஸ்டார்ட்ஸ் அட் ஆதிரோ आदि की पार अलग्रद पात्त अवर्गं कन कलंगुद आदि पापा प्लीज डा अलाद अलग्रद नर्त डा प्लीज ना उंकिट अदा पत्ति केक वेल मुड़िच्च पोनद पत्ति पीसी एंद यूसु इला डा पीड़ ना उंकिट कंडिपा केक माटे अन्ने के नी ये अबड़ी पेस रहे ना उनक अदा एप्पो सोलनम तोनु दो सोल इला विट्टिड परवाल ना नेजमा इदु नेनके लड़ा प्लीज अलाद डा पापा पार तेंबी तेंबी अलरा एन्न मन्निच्चिडंगानु सोल्ली और कट ब्रीत पड़ मुड़ आदि की पड़ेम सुीत पड़ मुड़ आदि को सतमा ऐ नानूम सोल कमाटिया कन् तोड अब पार भय कन् तुक आना मूच विडवे मुड़ल आदि वा इंकूडन अब पारव कईपिड़ बालकनी की कूटेट पड़ा अगे पारव निकटेट वह पार पत् विडा पार अॉर्मल आगे आदि पार पिना निक्रा आदि इकेवा ब्रीत पड़ा ईसिया पार तल मट आटा आदि तिर वेदा मुरंग मर ऐरचा अय्यो कड़े ना इन पड़े पार एनाच इप्लीरी पाम कदि पिना इतना पेसने सोरे कैट अलद अवलोदा नाल पाव कुछ एसल पेसू तपा मैडम को अवलो गिल्टी फीला पार शॉक आदि पाक आदि एप्डी योजिक्रिया पार आम आक्चुअली ना उंगकिट पेसकूडा अनेकता ना उंगकिट पेसन उमेल कोम आना रोम गिल्टिया उंगल फेस पड़कूड मुड़े नहीं नार्मल स्रीच पाता इन कष्ट अदा ना पेसले आदि आक्चुअली ना उन्हें सोलवा पार एनमार पाक आदि आक्चुअली उमेल इनकी अनेव ना नी एपी बिहेव पड़ मटे आना अने अभी बिहेव पड़पो एद सिचन अभी आदि कंटिन्यूस आना एना रीसन तरील अंड ना उटे अरपम और उनके शेर पड़न तोचा ना सोल अवलोदा सरिया पार आदि आच्चय पाक पार नहीं मट एपी इप्टी अवलो साधारण सीरक्री कुछ कोविया आदि स्मैल पड़े अब पार फी सुद आदि हे ना इन मुलसा चल मुड़क कोवम इलाडा वर्तोदा ओ मेल एप्डी कोव इं अम्मा तिटना नहीं पड़े सोल पार पड़ेना और सब टाइम तिरपी संड पड़े और सब टाइम फील पड़े इले वालों का मारे आना अम्मा तिटांगन पीसामाटे मुड़ा नम अम्मा अब विटिड़वे आदि अवलोदा नहीं केट क्वेश्चन के नहीं बदल सलिटे अवलोदा इतना नानूम पड़े वर्तम उन्न लाइफ मिस् पड़ोमता बट इतल पार नी पकतिल एं वाइफा इरुके आई एम सो लकी इल्ल इदुदा एन्नोड हैप्पीनेस दैट्स यू पारुक कण कलंगुदु आदि ए तिरुम्बो अलाद आदि पारु कन्नत्त पिडिक्क वरा अप्रम पारु पाक्रा पारु किट्ट कन्नाले ओके वानु केक्क पारु कन्नाले ओके नु सोल्रा आदि पारु चीक्स होल्ड पण्णिक्रा पारुक्कु अंद फील डिफरेंटा इरुक्कु आदि इंगे पारडा पास्ट नेनच्चु फील पड़ी यूसू मुड़ मुड़चिड़को अभी यार तक मुड़ा अटिड शाल वे समथिंग न्यू ओकेवा पार ओके तलाटा अभी आम ना केकन अदे ना कन्नते पिछद और मारे रियाक्ट पड़े एनाच पार स्मैल पड़े अद इपड़ी एलोम कन्नते किल्रांगा अवलोदा फर्स्ट टाइम नहीं पिछद कुछ विद्यासम अदा आदि स्मैल पड़े विद्यासमन एपड़ीटा बुरी
பாரு அது அது வந்து அதெல்லாம் சொல்ல தெரியல விடுங்க அது சிரிச்சிட்டே சரி சரி அப்படின்னா நான் தான் ஃபஸ்ட் உன் கண்ணத்தை பிடிச்சது அப்படிதானே பாரு ஆமாம்னு தலையாட்டுறா ஆதி எக்ஸைட்டடே ஹேய் நான் தான் ஃபஸ்ட்டுன்னு சத்தம் போட்டு குதிக்கிறேன் பாரு ஐயோ சத்தம் போடாதீங்க யாராச்சும் வந்துட போகிறாங்க அப்போ அந்த சைட் பார்க்குறேன் அகிலா அவங்க ரூம் பால்கனிக்கு வராங்க பாரு ஐயோ மம்மா டூ ஆதி ஐயோ சத்தம் போடாதீங்க அம்மா ஆதி ஹே போ பாப்பா நீ சும்மா சொல்கிற அகிலா இந்த சைட் திரும்புகிறாங்க அதுக்குள்ள பாரு ஆதி வாயில் கை வச்சு ஆதி பிடிச்சு இழுத்து உட்கார வைக்கிறேன் பாரு சத்தம் போடாதீங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா இங்கே அகிலா எட்டி பார்க்குறாங்க யாரும் இல்லைன்னு போயிடுறாங்க பாரு டென்ஷனாக பார்க்குறது பார்த்து ஆதி ரசிக்கிறாங்க பாரு அப்பா அம்மா போயிட்டாங்க மூச்சு இழுத்து விடுறா அப்போ டக்குன்னு திரும்பி பார்க்குறான் ஆதி பாருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது பாரு அப்படியே ஆதியை பார்க்க ஒரு க்யூட் டைலாக் பாரு கையினும் ஆதி வாய் மேலே தான் இருக்குது ஆதி கண்ணை செமிட்டிட்டு பாரு அப்போ தான் ரியாலிட்டிக்கு வந்து கை எடுக்கிறான் ஆதி சுதாரிச்சிட்டேன் என்னம்மா பண்ணுறேன் பாரு அது வந்து எல்லாம் உங்களால் தான் சத்தம் போட்டீங்க நல்ல வேலை அம்மா பார்க்கல இல்லைன்னா அவ்வளோதான் ஆதி ஆஹா அப்படியா சரி வா உள்ளே போகலாம் இங்கே கூலிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க ஆதி சரிடா டைம் ஆச்சு தூங்கலாம் படுத்துக்கோ பாரு மைண்ட் வாய்ஸ் என்னது படுக்கிறதா சாரியோடையா ஐயோ நல்ல நாளையே நான் ஒழுங்காக படுக்க மாட்டேன் இதெல்லாம் சாரியோட எப்படி படுக்கிறது கச கசான்னு இருக்குமே ஆதி பாரோட ரியாக்ஷன் பார்த்து சிரிச்சுட்டே கபோர்டில் இருந்து எதையோ எடுத்து பாரு முன்னாடி நீட்டுறான் பாரு ஆதியை நிமிந்து பார்க்க பாரு என்னது ஆதி ட்ரெஸ்ஸு தெரியலையா பாரு அது எங்களுக்கு தெரியாதா யாருக்கு எதுக்கு ஆதி உனக்கு தான் இங்கே வேறு யாராச்சும் உன் கண்ணுக்கு தெரியறாங்களா பாரு இல்லை சரி இந்த ட்ரெஸ்ஸு யாருது ஆதி ஆஹா ஏன் கேர்ள் ஃப்ரெண்டுது இந்தா போட்டுக்கோ பாரு என்ன ஆதி மைண்ட் வாய்ஸ் அம்மா என்னம்மா முறைக்கிற ஆதி வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத பாரு என்ன மைண்ட் வாய்ஸா இங்கே பதில் சொல்லுங்க ஆதி ஹே உனக்கு நான் வாங்கிட்டு வந்தேன் இந்தா போட்டுக்கோ யாரதும் இல்லை சாமி முறைக்காத பாரு நீங்கள் எடுத்தீங்களா ஆனால் சைஸ் எப்படி தெரியும் எப்படி எடுத்தீங்க ஆதி இந்த ஆராய்ச்சி ரொம்ப முக்கியமா போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா சொல்கிறேன் பாரு போகிறாங்க போகிறாங்க பாரு போகிறா ஆதி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறான் பாரு வெளியே வரா ஆதி பாருவே பார்க்குறா பாரு என்னாச்சு ஏன் எப்படி பார்க்குறீங்க ஆதி ஒன்றும் இல்லை சரி ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்கா பாரு ஆமாம் எப்படி இவ்வளோ கரெக்டாக எடுத்தீங்க இம்பாசிபிள் நான் கூட எனக்கு இது வரைக்கும் இவ்வளோ பர்ஃபெக்டாக எடுத்ததில்லை சூப்பர் ஆமாம் எப்படி சைஸ் தெரியும் பிரியா கிட்டே கேட்டிங்களா அவளுக்கு தெரியாதே ஆதி கண்டிப்பாக சொல்லணுமா ஆதி கண் அடித்ததை பார்த்து பாரு செருக்காகிட்டா பாரு ஆ ஆமாம் சொல்லணும் என்ன நீங்கள் ஒழுங்காக சொல்லுங்கள் ஆதி அதுவா என்கேஜ்மெண்ட்டில் போஸ் கொடுக்க சொன்னாங்களே அப்போ ஒன்று ஹக் பண்ண மாதிரிலாம் போஸ் கொடுத்தோம்ல அப்போ மெஷர் பண்ணேன் பாரு என்ன அப்போவா போய் சொல்லாதீங்க அப்போ எப்படி இவ்வளோ கரெக்டாக ஆதி சொன்னால் நீ தான் அப்புறம் வெக்கப்படுவேன் நேரம் வரும்போது சொல்கிறேன் வா தூங்க பாரு சரி ஓகே அப்புறம் இந்த ஜுவல்ஸ் எல்லாம் எங்கே வைக்க ஆதி என் தலையில் வைய பாரு உங்கள் தலையிலையா அப்போது தூங்கலையா நீங்கள் விடிய விடிய இப்படி ஜுவலர்ஸை தலை வச்சுட்டு உட்கார போகிறீங்களா ஆதி நக்கலா பாரு நீங்கள் தானே சொன்னீங்க அதான் கேட்டேன் ஆதி இப்படியே பேசுனா நீ பேசிகிட்டே இருப்ப போய் தூங்க பாரு போகிறேன் போகிறேன் குட் நைட் அப்படின்னு போகிற ஆதி மைண்ட் வாய்ஸ் பெட்டில் எப்படியும் படுக்க மாட்டான் அப்போ பாரு பார்க்குறான் பாரு போய் பெட்டில் படுக்க போகிறான் ஆதி லோ டோன் ஐயா பாப்பா பெட்டில் தான் படுக்க போகிறான் பாரு ஏதாச்சும் சொன்னீங்களா ஆதி இல்லையே பாரு சரி ஏன் அங்கேயே நிற்கிறீங்க தூங்கலையா வந்து படுங்க ஆதி அங்கேயா பெட்டில் எப்படி பாரு வேறு எங்கே படுப்பீங்க இவ்வளோ பெரிய பெட் உங்களுக்கு பத்தாதா என்ன ஆதி மைண்ட் வாய்ஸ் டேய் வாய முட இல்லைன்னா அவன் இறங்கி கீழே படுக்க போகிறான் ஆதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து பெட்டில் உட்காரா பாரு பில்லோவை அரேஞ்ச் பண்ணவும் ஆதி மைண்ட் வாய்ஸ் அதானே பார்த்தேன் என்னடா பெட்டில் படுக்கிறாளேன்னு பில்லோவை நடுவில் வைக்க போகிறாளா பாரு குட் நைட்னு சொல்லிட்டு படுக்கிறா ஆதி திரும்பி பார்த்து ஷாக் ஏன்னா பாரு பில்லோ வைக்கல ஆதி மைண்ட் வாய்ஸ் பில்லோவும் வைக்கல என்னல அவ்வளோ நம்பிக்கையா பாப்பா உனக்கு அந்த நம்பிக்கையை நான் எப்பவும் காப்பாற்றுவேன்
பாரு தூங்கிடுறான். ஆதி பாருவையே பார்த்துட்டு இருக்காரு. பாரு ஆதி பக்கம் திரும்பி படுக்கிறான். ஆதி மைண்ட் வாய்ஸ், எப்படிடா பாப்பா இவ்வளோ அழகாக இருக்க தூங்கும் போது கூட, ஐயோ என் செல்ல குட்டி, அப்படியே குட்டி பாப்பா மாதிரி தூங்குறத பாரு, எனக்கு இது கனவு மாதிரி இருக்கு பாப்பா, உன் கூட நம்ம ரூமில் இருக்கேன், ஐ ஆம் ஹாப்பி டு த கோர்டா. ஆதி பாரு பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுறா. தட் டேன்ஸ் நெக்ஸ்ட் டே மார்னிங் அட் ஆதி ரூம். பாரு எழுந்து டைம் பார்க்குறா. டைம் 5:30 இருக்குது. பக்கத்தில் ஆதி தூங்குறத பார்த்து ஸ்மைல் பண்ணிவிட்டு எழுந்து குளிக்க போகிறான். குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு பூஜை ரூமில் டெக்ரேட் பண்ணி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கிச்சனுக்கு போகிறான். போய் எல்லாருக்கும் காஃபி போட போகிறான். அதுக்கு முன்னாடி எல்லோரும் எழுந்துட்டாகலாம்னு பார்க்கலாம்னு போகிறான். என் அகிலா ரூம். அகி அண்ட் புருஷ் எழுந்துக்கிறாங்க. பாரு உள்ளே வரான். பாரு குட் மார்னிங் மாமா அண்ட் பாப்ஸ். அகி குட் மார்னிங் பட்டு. புருஷ் குட் மார்னிங் டால். பாரு ஸ்மைல். சரி ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன். அக்கி அண்ட் புருஷ் ஓகே. பாரு சிந்து ரூமுக்கு போய் சிந்துவை எழுப்புறான். சிந்து அனி ப்ளீஸ் கொஞ்சம் நேரம், பாரு நோ எழுந்துடு அப்படின்னு எழுப்பி விட்டா புலம்பிகிட்டே போகிறான். அடுத்து அருண் ரூமுக்கு போகிறான். அருண் குப்புற அடித்து படுத்துக்கிறான். பாரு வாலு பையா எழுந்துடு. அருண் அனி ப்ளீஸ். பாரு நோ. அருண் சரி காஃபி எங்க. பாரு ப்ரஷ் பண்ணால் தான் காஃபி, இல்லைன்னா நோ. அருண் அனி திஸ் இஸ் டூ மச். பாரு நோ. போன்னு அருணை துரத்தி விடுறான். ஆதி ரூமில் என்ன பண்ணுறான்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். To be continued. Thank you for watching.